ஹாய், நான் கவிதா ரம்ஜி. நம்ம பிஇஓ எக்ஸாம் ப்ரிப்பரேஷன் பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, யூனிட் 1 தமிழ்லேருந்து, அதாவது 4வது டாபிக் வந்து ஐஞ்சிறுகாப்பியங்கள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க இல்லையா. ஐஞ்சிறுகாப்பியங்களில் என்னென்ன காப்பியங்கள் வந்து இடம்பெறுது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அது மற்றும் ஒவ்வொரு காப்பியத்தை பற்றின சில டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்கேன், வாங்க பார்க்கலாம். ஐஞ்சிறுகாப்பியங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, அறம், பொருள், இன்பம், வீடு என்னும் 4 வகை உறுதி பொருட்களில் ஒன்றோ பலவோ குறைந்து காணப்படும் காப்பியங்கள் சிறு காப்பியம் எனப்பட்டன அப்படின்னு சொல்லி குறிப்பிடுதாங்க. அந்த ஐஞ்சிறுகாப்பியங்கள் என்னென்னு சொல்லி பார்த்துடலாம். உதயனகுமார காவியம், நாககுமார காவியம், யசோதர காவியம், சூளாமணி, நீலகேசி அப்படிங்கிற 5 காப்பியங்கள் வந்து காணப்படுது. ஆகிய 5ம் ஐஞ்சிறுகாப்பியங்கள் என்கின்ற பிரிவின் கீழ் வருகின்றன. ஐஞ்சிறுகாப்பியங்கள் அனைத்தும் சமண காப்பியங்கள் ஆகும். இதில் உள்ள 5 காப்பியங்களுமே சமண காப்பியங்களாக காணப்படுது. ஐஞ்சிறுகாப்பியங்கள் இலக்கணம் கூறும் நூல் தண்டி அலங்காரம் அப்படின்னு சொல்லி குறிப்பிடுதாங்க. அந்த ஐஞ்சிறுகாப்பியங்கள் பார்த்தோம் இல்லையா, அதில் வந்து முதல் காப்பியம் அப்படிங்கிறது உதயனகுமார காவியம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதை பற்றின டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். உதயனகுமார காவியம் கந்தியார், அதாவது காதர் மொய்தீன் என்பவரால் இயற்றப்பட்டதாக கருதப்படுகிறது. ஆனால் இது வந்து பெயர் வந்து அறியப்படவில்லை. உதயனகுமார காவியம் அப்படிங்கிற நூலை வந்து எழுதினவங்க வந்து யாருன்னு சொல்லி தெளிவாக தெரியலை. ஆனால் ஒரு சில கருத்துக்கள் வந்து இவர் எழுதியிருக்காங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்நூலில் 6 காண்டங்களில் 369 பாடல்களை உள்ளடக்கியது. 6 காண்டங்கள் வந்து கொடுத்துருக்கேன், என்னன்னு சொல்லி பார்க்கலாம். உஞ்சை காண்டம், லாவணா காண்டம், மகத காண்டம், வத்தவ காண்டம், நரவகன காண்டம், துறவு காண்டம் அப்படின்னு சொல்லி 6 காண்டங்கள் வந்து காணப்படுது. இந்நூல் சமண சமயத்தை சார்ந்த நூலாகும். ஐஞ்சிறுகாப்பியில் உள்ள அனைத்து நூல்களுமே சமண சமயத்தை சார்ந்தது. இது வந்து நோட் பண்ணிக்கோங்க. இதன் காலம் கிபி 15ஆம் நூற்றாண்டாகும். இந்த உதயனகுமார காவியம் அப்படிங்கிறது வந்து 15ஆம் நூற்றாண்டு, கிபி 15ஆம் நூற்றாண்டை சார்ந்தது அப்படின்னு சொல்லி குறிப்பிடுதாங்க. இது எல்லாமே நோட் பண்ணிக்கோங்க, ஒன்வேர்டில் கேட்க வாய்ப்பு இருக்குது. இதில் வந்து உதயனகுமார காவியம் அப்படிங்கிறத வந்து ஆத்தர் வந்து இவர் தான் எழுதியிருப்பாங்க அப்படின்னு சொல்லி கருதுகிறாங்க. ஆனால் வந்து ஆசிரியர் பெயர் வந்து அறியப்படலை அப்படின்னு சொல்லி சில புக்கில் வந்து போட்டிருக்காங்க, நான் ரெஃபர் பண்ணதில். அதனால் இதை வந்து கொஞ்சம் இது பண்ணிக்கோங்க. உதயனகுமார காவியம் உதயனின் கதையை கூறுகிறது. இக்காப்பியத்தின் முதற்பகுதி உதயணன் வரலாற்றையும், பிற்பகுதி அவனது மகனாகிய நரவகனனது வரலாற்றையும் கூறுகிறது. கதையில் உதயன் அப்படின்னு சொல்லி ஒரு கேரக்டர் வந்து குறிப்பிடுதாங்க இல்லையா, அவங்கள வந்து விச்சை வீரன் அப்படிங்கிற பேராலும் வந்து அழைக்கிறாங்க அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இது வந்து உதயனகுமார காவியம் பற்றின குறிப்புகள் வந்து பார்த்துட்டோம். அடுத்து வந்து நாககுமார காவியம் அப்படிங்கிறத பார்க்கலாம். நாககுமார காவியம் நூலின் ஆசிரியர் பெயர் கிடைக்கவில்லை. இந்நூல் 5 சருக்கங்களில் 170 விருப்பாக்களில் நாகபஞ்சமியின் கதையை உரைக்கும் சிறு காப்பியம் ஆகும். நோட் பண்ணிக்கோங்க. நாகபஞ்சமியோட கதையினை எடுத்து கூறும் நூல் வந்து நாககுமார காவியம் அப்படிங்கிறது வந்து காணப்படுது. இதன் காலம் வந்து பாருங்கள், கிபி 16ஆம் நூற்றாண்டை சேர்ந்த நூல். பாவகை வந்து விருத்தாப்பாதான். இந்நூல் சமண சமயத்தை சார்ந்த நூலகம். இதுவும் வந்து சமண சமயத்தை சார்ந்த நூல் தான். இந்நூலுக்கு நாகபஞ்சமி கதை என்று வேறு பெயரும் உண்டு. இந்த நூலை வந்து நாககுமார காவியம்னு சொல்லி குறிப்பிடுதாங்க இல்லையா, நாகபஞ்சமி கதை அப்படிங்கிற பெயராலையும் இதை வந்து அழைக்கிறாங்க. கதை தலைவன் நாககுமாரனை பற்றி கூறுவதால் இந்நூல் இப்பெயர் பெற்றது அப்படின்னு சொல்லி குறிப்பிடுதாங்க. நாகபஞ்சமி நோன்பின் சிறப்பை கூறும் நூல் இந்த நூல் வந்து என்ன செய்யுது, நாககுமார காவியம் அப்படிங்கிறது வந்து நாகபஞ்சமியோட நோம்பினை பற்றி சிறப்பு பற்றி கூறுது. மனதையும் போகத்தையும் மிகுதியாக கூறும் சமண நூலாகும். 519 பெண்களை கதையின் நாயகன் மணக்கின்றார். இந்நூலை சொத்தை நூல் என்கிறார் மதுசா விமலானந்தம் அவர்கள் வந்து இந்த நூல் வந்து சொத்தை நூல் அப்படின்னு சொல்லி குறிப்பிடுதாங்களாம். 519 பெண்களை வந்து இந்த கதையில் வர நாயகன், அதாவது அந்த கேரக்டர் வந்து என்ன செஞ்சுருக்காரு அப்படின்னா 519 பெண்களை வந்து திருமணம் செஞ்சுருக்காரு அப்படின்னு சொல்லி குறிப்பிடுதாங்க. இதில் வந்து இப்போ வந்து நம்ம என்ன நூலை பற்றி பார்த்துருக்கோம் அப்படின்னா நாககுமார காவியம் வந்து பார்த்துருக்கோம், நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து யசோதர காவியம் பார்க்கலாம். யசோதர காவியம் நூலின் ஆசிரியர் வெண் நாவலுடையார் வேல் அப்படிங்கிறவங்க வந்து இந்த நூலை எழுதியிருக்காங்க, நோட் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து இந்நூல் 5 சருக்கங்களில் 320 விருத்தாப்பாக்களால் ஆனது. 5 சருக்கங்களில் வந்து 320 விருத்தாப்பாக்களால் வந்து ஆன நூல் அப்படின்னு சொல்லி குறிப்பிடுதாங்க. இந்நூல் 13ஆம் நூற்றாண்டை சார்ந்தது. இந்நூல் சமண சமயம் சார்ந்த நூலாகும் அப்படின்னு சொல்லி குறிப்பிடுதாங்க. அடுத்த பாயிண்ட் பாருங்கள். வடமொழியில் எழுதப்பட்ட உத்திர புராணத்தில் இருந்து இதன் கதை எடுக்கப்பட்டது என்றும், புட்பதத்தார் எழுதிய யசோதர சரிதத்தின் தழுவல் என்றும் கூறுவர். மறுபிறவிகள், சிற்றின்பத்தின் சிறுமை, பேரின்பத்தின் பெருமை, ஒழுக்கத்தின் உயர்வு போன்றவற்றை இந்நூல் விவரிக்கின்றது அப்படின்னு சொல்லி குறிப்பிடுதாங்க.
இப்போ நம்ம பார்த்தது வந்து யசோதர காவியம் அப்படிங்கிற நூலை பற்றின குறிப்புகள் பார்த்துட்டோம். இப்போ அடுத்து பார்க்க போகிற டாபிக் வந்து சூளாமணி அப்படிங்கிற காப்பியத்தை பற்றி பார்க்க போகிறோம். ஐஞ்சிறுகாப்பியங்களில் ஒன்றான சூளாமணி ஒரு சமண சமயம் சார்ந்த நூலாகும். அடுத்து இது வந்து எல்லாத்துக்குமே தெரிஞ்சதான், சமண சமயத்தை சார்ந்தது. சூளாமணியின் ஆசிரியர் வந்து தோளாமொழி தேவர். நோட் பண்ணிக்கோங்க. இந்நூல் 12 சர்க்கங்களாக பிரிக்கப்பட்ட 2131 பாடல்களை கொண்டுள்ளது. இந்நூல்லேருந்து 12 சர்க்கங்களை பிரிச்சிருக்காங்களாம். 2131 பாடல்களை கொண்ட சூளாமணி நூல் வந்து ஒரு தொகுப்பாக காணப்படுது. இந்நூல் விருத்தப்பாவால் ஆனது. இது சிறுகாப்பிய நூலாக இருந்தாலும் பெருங்காப்பிய பண்புகளை மிகுதியாக கொண்டுள்ளது. இதை நோட் பண்ணிக்கோங்க. இருக்கிறதுல இந்த 5 சிறுகாப்பிய நூல்கள் காணப்படுது இல்லையா, அதில் வந்து இந்த சூளாமணி அப்படிங்கிற நூல் வந்து என்ன செய்யுது அப்படின்னா சிறுகாப்பிய நூலாக கருதப்பட்டாலும் அதோட பண்புகள் எல்லாமே எப்படி இருக்குன்னா பெருங்காப்பியத்துக்குள்ள பண்புகள் வந்து மிகுந்து காணப்படுது அப்படின்னு சொல்லி குறிப்பிடுதாங்க. அடுத்த பாயிண்ட் பாருங்கள். சூளாமணியின் கதையானது சுரைமை நாட்டின் இளவரசரான தவிட்டன் என்பவன் வித்தியாதர நாட்டு இளவரசி ஒருத்தியை மணந்து கொண்டதனால் ஏற்பட்ட சிக்கல்களையும் அதனால் தவிட்டன் நிகழ்த்திய வீரச் செயல்களையும் கூறுகிறது. அதாவது இந்த ஸ்டோரி பார்த்தோம்னா இந்த நாட்டு இளவரசர், அதாவது சுரமை நாட்டு இளவரசரான தவிட்டன் அப்படிங்கிறவர் வந்து வித்தியாதர நாட்டு இளவரசியை வந்து திருமணம் செஞ்சுக்கிட்ட நாட்களில் ஏற்பட்ட பிரச்சனை எப்படி ஃபேஸ் பண்ணுறாங்க, அதில் உள்ள வீரதீர செயல்களை வந்து வெளிப்படுத்துது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க இந்த சூளாமணி அப்படிங்கிற நூலில் வந்து. அடுத்து வந்து நீலகேசி அப்படிங்கிற காவியத்தை பார்க்கலாம். நீலகேசியும் ஒரு சமண நூலாக தான் காணப்படுது. தமிழில் எழுதப்பட்ட முதலாவது தருக்க நூலாகும். நோட் பண்ணிக்கோங்க. நீலகேசி அப்படிங்கிற காப்பியம் தான் தமிழில் எழுதப்பட்ட முதலாவது தருக்க நூல் அப்படின்னு சொல்லி குறிப்பிடுதாங்க. இந்நூலுக்கு நீலகேசி திரட்டு அப்படிங்கிற வேறு பெயரும் வந்து காணப்படுது. குண்டலகேசி என்னும் பௌத்த காப்பியத்துக்கு எதிரான சமண காப்பிய நூலாக நீலகேசி. இது வந்து ரொம்ப நோட் பண்ணிக்கோங்க, ஒன் வேர்டில் கேட்க வாய்ப்பு இருக்குது. குண்டலகேசி அப்படிங்கிற நூல் வந்து எதுன்னு பார்த்தோம்னா இது வந்து பெருங்காப்பியங்களில் ஒன்று குண்டலகேசி. நீலகேசி அப்படிங்கிறது ஐஞ்சிறுகாப்பியங்களில் ஒன்று. குண்டலகேசி அப்படிங்கிற பௌத்த காவியத்துக்கு எதிராக எழுதப்பட்டது அப்படிங்கிறது தான் சமண காப்பிய நூலாக வந்து நீலகேசி விளங்குது அப்படின்னு சொல்லி குறிப்பிடுதாங்க. இந்நூல் கிபி 10ஆம் நூற்றாண்டை சேர்ந்ததாக இருக்கும் அப்படின்னு சொல்லி கருதாங்க. இது வந்து 10ஆம் நூற்றாண்டை சேர்ந்தது, அதாவது அதுக்கு முன்னாடி உள்ளது. 10ஆம் நூற்றாண்டுக்கு முன்பு வரை வந்து காணப்படும் சொல்லி குறிப்பிடுதாங்க. நீலகேசி நூலானது 10 சருக்கங்கள், அதாவது கடவுள் வாழ்த்து பாடல் தவிர்த்து 10 சருக்கங்களில் 894 பாக்களால் ஆனது அப்படின்னு சொல்லி குறிப்பிடுதாங்க. இவை அனைத்தும் விருத்தாப்பாவினால் ஆனது அப்படின்னு சொல்லி குறிப்பிடுதாங்க. கடவுள் வாழ்த்து பாடல் தவிர்த்து 10 சருக்கங்கள் காணப்படுது. இப்போ வந்து அதில் உள்ள அந்த 11 பகுதிகள், கடவுள் வாழ்த்து சேர்த்து அந்த 11 பகுதிகளை வந்து பார்த்துடலாம். நீலகேசியின் 11 பகுதிகள் பார்க்குறோம். கடவுள் வாழ்த்து, தர்ம உரை, குண்டலகேசி வாதம், அர்க்கசந்திரவாதம், மொக்கலவாதம், புத்தவாதம், ஆசீவகவாதம், சாங்கியவாதம், வைசேடிகவாதம், வேதவாதம், பூதவாதம் அப்படின்னு சொல்லி ஒரு 11 பகுதிகள் வந்து காணப்படுது. இதுக்கு கீழே வந்து பல பிரிவுகளில் வந்து பாடல்கள் வந்து எழுதப்பட்டு கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து இப்போ வந்து நம்ம நீலகேசி அப்படிங்கிற காப்பியத்தை பற்றி பார்த்துட்டோம். இன்றைக்கி என்ன பார்த்துருக்கோம் அப்படின்னா ஐஞ்சிறுகாப்பியங்கள் அப்படிங்கிற தலைப்பை வந்து ஃபுல்லாகவே பார்த்துருக்கோம். நோட் பண்ணிக்கோங்க, முக்கியமானது எல்லாத்தையுமே. ஒன் வேர்டில் கேட்க வாய்ப்பு இருக்குது. இப்போ நம்ம தமிழுக்கு அப்படின்னு பார்த்தோம்னா யூனிட் 1 அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க இல்லையா, தமிழுக்கு வந்து யூனிட் 1 சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்படியே வந்து ஒரு என்னென்னு பார்த்தோம்னா ஒரு 6 யூனிட் கிட்ட வருது. தமிழ், இங்கிலீஷ், மேக்ஸ், சயின்ஸ், சோசியல்னு கொடுத்துருக்காங்க. சோசியலில் வந்து 5வது யூனிட்டும் 6வது யூனிட்டும் கொடுத்துருக்காங்க. 5வதுலேருந்து சோசியல் சயின்ஸ் வந்து வரலாறு, ஹிஸ்ட்ரி இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. 6வது யூனிட்னு பார்த்தோம்னா எக்கனாமிக்ஸ் வந்து அதில் வந்து இடம்பெறுது. ரெண்டுமே சோசியலில் தான் வருது. யூனிட் 7 பார்த்தோம்னா ஜிகே கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பார்ட் 2 கொடுத்து சைக்காலஜி பேப்பருக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து என்ன சொல்கிறோம் அப்படின்னா ஒவ்வொரு இதாவது யூனிட் 1 அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அதுலேருந்து கிட்டத்தட்ட மொத்தம் வந்து மேஜர் சப்ஜெக்ட்லேருந்து ஒரு 100 மேஜர் கிடையாது, அந்த ஃபஸ்ட்டு ஒரு 5 வருதா யூனிட் வர கோர் சப்ஜெக்ட்லேருந்து 110 மார்க்குக்கு வந்து கேட்போம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. தமிழ், இங்கிலீஷ், மேக்ஸ் எல்லாமே சேர்த்து அந்த 5 சப்ஜெக்ட்லையுமே 110 மார்க் வருது. அப்போ 110 மார்க்னால் இப்போ தமிழுக்கும் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு 20 மார்க்ஸ் தான் இடம் வரும். தமிழுக்குன்னு பார்த்தோம்னா 20 மார்க்கு தான் வரும். அப்படிங்கும்போது நம்ம இப்போ ரொம்ப டீட்டெயில்டாக பார்த்தோம்னாலும் இதாக இருக்கும். அதனால் நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னா ரொம்ப இம்பார்ட்டண்டானதாக தான் எடுத்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்போ இங்கிலீஷ்னு பார்த்தோம்னா அதுலேயும் ஒரு 20 மார்க்கு, கரெக்டாக 20 தான் கேட்பாங்க அப்படிங்கிற ஒரு எந்த இதுவுமே கிடையாது. தமிழில் 20 கேட்கலாம், 22 கேட்கலாம், இங்கிலீஷில் வந்து ஒரு 18 கேட்கலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு இதுலேயும் வந்து மாற்றி கேட்குறதுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. அப்படிங்கும்போது நம்ம இப்படி தான் கேட்பாங்க அப்படின்னு சொல்லி கன்ஃபார்மாக எதையும் சொல்ல முடியாது. அதனால் நல்லா படிச்சுக்கோங்க. ஓகே, ஆல் த பெஸ்ட். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.